2022 புத்தாண்டுக்குண்டான 12 ராசிகளுக்கும் என்ன நற்பயன்கள் இந்த வருடம் முழுக்க இருக்கு என்று பார்க்கலாம். இந்த 2022 எந்தெந்த ராசிகள் 100% நற்பயன்கள் பெறாங்க அப்படின்னு பார்க்கலாம். மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம். இந்த 2022 95% நற்பயன்கள் கொள்ளும் ராசிக்காரர்கள் ரிஷபம், கும்பம். இந்த 2022 90% நற்பயன்கள் கொள்ளும் ராசிக்காரர் கன்னி, தனுசு, மகரம், மீனம். இந்த 2022 60% மட்டும் நற்பயன்கள் கொள்ளும் ராசிக்காரர்கள் கடகம். முக்கியமான 7 விஷயங்கள் காலச்சக்கரப்படி இந்த வருடத்திற்கு உண்டானவை. முக்கியமான அரசு பொறுப்பில் இருக்கும் பிரபலங்களின் இழப்பு இந்த வருடத்தில் எதுவும் இல்லை. பெரிய பெரிய குற்றங்களும் இந்த வருடத்தில் எதுவும் இல்லை. போர் என்பது இந்த வருடத்தில் கிடையாது. 4 பெண்கள் வடதிசையில் பெண் வன்கொடுமையால் பாதிக்கப்படுவர். அடுத்த வருடம் இந்த பாதிப்புகள் இல்லாமல் இருக்க அதற்கு பரிகாரமாக பெண்கள் ஒவ்வொரு மாதமும் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வந்தால் அடுத்த வருடமாவது குறையும். பணம் உற்பத்தி சென்ற வருடத்தை விட 25% மட்டுமே உயரும் இந்த வருடம். மக்களின் நற்செயல் 25% உயர்வு அடையும். தீச்செயல் 50% குறையும், 50% உயரும். மக்களுக்கு செய்திகளை பரப்பும் வகையில் தவறான செய்திகள் 100% பரப்பப்படும் இந்த வருடம். காலச்சக்கர இயற்கை சீற்ற அட்டவணை 2022 உலகளாவிய பஞ்சபூதங்களின் அடிப்படையில் எத்தனை சதவிகிதம் பாதிப்புகள் என்று பார்க்கலாம். 2022 மேஷ ராசிக்காரர்களுக்கும் இந்த 12 மாதங்களும் என்ன அளவுக்கு நற்பயன்கள் தரும் அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் முழுக்க. 10லிருந்து 20 வயதுக்குட்பட்டவர்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 வருடம் முழுக்க 100% நற்பயன்களை தருகிறது. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 வருடம் முழுக்க 100% நற்பயன்களை தருகிறது. திருமணமானவர்களுக்கு மேஷ ராசிக்காரர்கள் 2022 வருடம் முழுக்க 100% நற்பயன்களை தருகிறது. முதியவர்களுக்கு 2022 100% நற்பயன்களை தருகிறது. 2022 ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுக்க என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இந்த வருடம் 2022 100% நற்பயன்களை தரும். 10லிருந்து 20 வயதுக்குட்பட்டவர்களுக்கு 2022 75% நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் முழுக்க. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருவது இந்த 2022 புதிய வருடம். திருமணமானவர்களுக்கும் 100% நற்பயன்களை தருகிறது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு 2022 முழுக்க. முதியவர்களுக்கு 2022 100% நற்பயன்களை தருகிறது. மிதுன ராசிக்காரர்களுக்கு 2022 புத்தாண்டும் என்ன அளவுக்கு நற்பயன்கள் தரும் அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் 2022. 10லிருந்து 20 வயதுக்குட்பட்டவர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் 2022. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் 2022. திருமணமானவர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் 2022 முழுக்க. முதியவர்களுக்கு 2022 100% நற்பயன்களை தருகிறது. கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2022 என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 2022 25% நற்பயன்களை தரும்.
10லிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 2022 100% நற்பயன்களை தருகிறது. 20 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கும் 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 வருடம் முழுக்க. திருமணமானவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு 25% மட்டுமே நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் 2022. முதியவர்களுக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 2022 50% நற்பயன்களை தருகிறது. 25% மட்டுமே கொண்டவர்கள் மாதந்தோறும் சங்கடகரா சதுர்த்தியை இந்த வருடம் கடைபிடித்து வந்தாலே சிறந்த பரிகாரமாக அமையும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த வருடம் 2022. 10லிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 2022 100% நற்பயன்களை தருகிறது. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கும் இந்த வருடம் சிம்மராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது. திருமணமானவர்களுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 100% நற்பயன்களை தருகிறது. முதியவர்களுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் 100% நற்பயன்களை தருகிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2022 என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022. 10லிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த 2022 100% நற்பயன்களை தருகிறது. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு 2022 75% நற்பயன்களை தருகிறது. திருமணமானவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 புத்தாண்டு. முதியவர்களுக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு 75% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 புத்தாண்டு. துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 என்ன அளவுக்கு நற்பயன்கள் இருக்கு இந்த மாதம் 12 மாதங்களும் அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு துலா ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 புத்தாண்டு. 10லிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 வருடம். 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022. திருமணமானவர்களுக்கு துலா ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 100% நற்பயன்களை தருகிறது. முதியவர்களுக்கு இந்த 2022 துலா ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 ஆண்டு 100% நற்பயன்களை தருகிறது. 10லிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022. 20 வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 ஆண்டு. திருமணமானவர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 ஆண்டு 100% நற்பயன்களை தருகிறது. முதியவர்களுக்கு 2022 ஆண்டு 100% நற்பயன்களை தருகிறது விருச்சிக ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 ஆண்டு எந்த அளவுக்கு நற்பயன்கள் தரும் அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த ஆண்டு 2022. 10லிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கும் 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 ஆண்டு. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த ஆண்டு 2022. திருமணமானவர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த ஆண்டு 2022. முதியவர்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு 50% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 ஆண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 ஆண்டு என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது. 10லிருந்து 20 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு 50% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 ஆண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு
திருமணமானவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 ஆண்டு 100% நற்பயன்களை தருகிறது. முதியவர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 ஆண்டு 100% நற்பயன்களை தருகிறது. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2022 ஆண்டு என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த ஆண்டு 2022. 10லிருந்து 20 வயதுக்குட்பட்டவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு 75% நற்பயன்களை தருகிறது இந்த ஆண்டு 2022. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2022. திருமணமானவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2022 100% நற்பயன்களை தருகிறது. முதியவர்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த 2022 100% நற்பயன்களை தருகிறது. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த 2022 என்ன அளவுக்கு நற்பயன்கள் தருது அப்படின்னு பார்க்கலாம். 3லிருந்து 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த ஆண்டு 2022. 10லிருந்து 20 வயதுக்குட்பட்டவர்களுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது. 20 வயதுக்கும் மேற்பட்ட இளைஞர் இளைஞர்களுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு 100% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 ஆண்டு. திருமணமானவர்களுக்கு 75% நற்பயன்களை தருகிறது இந்த 2022 ஆண்டு மீனராசிக்காரர்களுக்கு. முதியவர்களுக்கும் 75% நற்பயன்களை தருகிறது இந்த ஆண்டு 2022 மீனராசிக்காரர்களுக்கு. நன்றி.